இப்போ நம்ம கார்டனில் இருக்கிற வைல்ட் ரோஸ் படிக்க போகிறோம். வைல்ட் ரோஸில் நிறைய டிஃப்ரெண்ட் ரோஸஸ் இருக்குது. இது ரோஸ் ஹிப்ஸ் வரும். இதில் ரொம்ப ஸ்மெல் இல்லை, பட் கொஞ்சம் ஸ்மெல் இருக்குது. ஸோ ஆர்கானிக், எந்த ஒரு விதமான கெமிக்கல்ஸ், ஃபெர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைடும் போடல. பாருங்கள், பீஸ் இருக்குது. வாவ், என்கிட்ட வந்துடாத. ஓடிடுச்சு, பீஸ் போயிடுச்சு. நமக்கு ஃப்ளவர்ஸோட இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம டீ, ரோஸ் பெடல் டீ சாப்பிட்லாம். ரோஸ் டீ எப்படி இருக்கும்? நல்லா துவர்ப்பாக இருக்கும். இல்லைன்னா கீழே தான் கொட்டி போகும், இந்த மாதிரி கீழே விழுந்துடும். ஸோ நம்ம எடுக்கலாம்.